மூன்றாம் திருமுறை கௌசிகம் பற்பதிகம் ஆனைக்காவில் ஞானசம்பந்தருடைய பாதியம். வானைக்காவில் வெண்மதி மல்கு புல்கு வார்சடை தேனைக்காவில் இன்மொழி தேவி பாகம் ஆயினான். ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனைக்காமல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதம் இல்லையே. சேறுபட்ட தன் வயல் சென்று சென்று சேனுலாம் பாறுபட்ட நுண்டுரை ஆனைக்காவில் அண்ணலார் நீர்பட்ட மேனியார் நிகரில் பாதம் ஏத்துவார் வேறுபட்ட சிந்தையார் விண்ணிலன்ன வல்லரே. தாரமாய மாதரால் தானொரு பாகமாயினான் ஈரமாய புன்சடை ஏற்ற திங்கள் சூடினான் ஆரமாய மார்புடை ஆனைக்காவில் அண்ணலை வாரமாய் வணங்குவார் வல்வினைகள் மாயுமே. விண்ணி நன்னு புல்கிய வீரமாய மால்விடை சுண்ண வெண்ணிராடினான் சூலமேந்தும் கையினான் அன்னுள் கண்ணோர் மூன்றினான் ஆனைக்காவு கை தொல என்னும் வண்ணம் வல்லவர்க்கு ஏதம் ஒன்றும் இல்லையே. வெய்ய பாவம் கைவிட வேண்டுவீர்கள் ஆண்ட சீர் மைகொள் கண்டன் வெய்ய தீ மாலையாடு காதலான் கொய்ய விண்ட நான் மலர் கொன்றை துன்று சென்னியம் ஐயன் மேய பொய்கை சூழ் ஆனைக்காவு சேர்மினே. நானும் ஓர்வு சார்வு முன் நகையும் முற்கும் நகன்னையும் பேணுராத செல்வமும் பேச நின்ற பெற்றியான் ஆணும் பெண்ணும் ஆகிய ஆனைக்காவில் அண்ணலார் காணும் கண்ணும் மூன்றுடை கரைகள் மிடரன் அல்லனே. கூறும் மாலை நண்பர்கள் கூடி வல்ல தொண்டர்கள் பேரும் மோரும் செல்வமும் பேச நின்ற பெற்றியான் பாரும் வெண்ணும் கைத்தொழ பாயும் கங்கை செஞ்சடை ஆரம் நீரோடேந்தினான் ஆனைக்காவு சேர்மினே. பொன்ன மல்கு தாமரை போதுதாது வண்டினம் அன்ன மல்கு தண்டுரை ஆனைக்காவில் அண்ணலை பண்ண வல்ல நான்மறை பாட வண்ண தன்மையோர் முன்ன வல்லர் மொய்களில் துண்ண வல்லர் விண்ணையே. ஊனொடொன்றல் நன்றன ஊனொடொன்றல் தீதன ஆன தொண்டர் அன்பினால் பேச நின்ற தன்மையான் வானோடொன்று சூடினான் வாய்மையாக மண்ணி நின்று ஆனோடஞ்சும் ஆடினான் ஆனைக்காவு சேர்மினே. கையில் உண்ணும் கையரும் கடுக்கலின் கடுக்கலும் மெய்யை போக்கும் பொய்யரும் வேத நெறியை அறிஞிலார் தையல் பாகம் ஆயினான் தலல துருவ தானங்கள் ஐயன் மேய பொய்கை சூழ் ஆனைக்காவு சேர்மினே. ஊழி ஊழி வையகத்து உயிர்கள் தோற்றும் வானடும் ஆழியானும் காந்திலா ஆனைக்காவில் அண்ணலை காளிஞான சம்பந்தன் கருதி சொன்ன பத்திவை வாணியாக கற்பவர் வல்வினைகள் மாயுமே. காளிஞான சம்பந்தன் கருதி சொன்ன பத்திவை வாணியாக கற்பவர் வல்வினைகள் மாயுமே வல்வினைகள் மாயுமே. திருச்சிற்றம்பலம்.